ஹாய் கைஸ், இப்போ நம்ம ஃபோர்ட் அகுவாடாவில் இருக்கோம். இதான் அங்கே அந்த ஃபோர்ட் உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். அங்கே தூரமாக தெரிகிறது பார்த்தீங்கன்னா சி. அங்கே நம்ம ஃப்ளாக் வேறு ஹாய்ஸ்ட் பண்ணியிருக்காங்க, நேஷ்னல் ஃப்ளாகை. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பீப்புளோட க்ரௌட் உங்களுக்கு தெரியும். அப்புறம் அந்த தரையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தண்ணி இருக்கிறது. ஸோ இட் இஸ் அ மன்சூன் சீசன். ஸோ ரெயின் நல்லாவே பெஞ்சிருந்து நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் உள்ளே வெளியே வந்தோம். ஸோ பட் ஈவன் ரெயின் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா பீப்புள் ஆர் மோர் இன்ட்ரெஸ்டட். வெளியே வந்து நல்லாவே அவங்க வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் க்ரௌடை எவ்வளோ பீப்புள் இருக்காங்க அப்படின்ட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெயின் கோட் மாதிரி எதாவது போட்டிருப்பாங்க. ஸோ தட் ரெயின் வந்தாலுமே அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஈவன் நாங்களுமே கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அது பாருங்கள், க்ளோஸ்அப்பில் தெரியுது உங்களுக்கு. தான் ஃபோர்ட் முன்னாடி லைட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நேஷ்னல் ஃப்ளாக் க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு தெரியுது. அண்ட் இதாங்க